வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் மதன், பாலாஜி. ஸோ ஒயிட் பார்க்கீங்களா? அது மேட்சிங் பார்க்கவே இல்லைடா, நீ ஏன்டா அதெல்லாம் சொல்கிற? ஸோ என்னடா வந்துட்டு நீங்கள் வந்திருக்காங்க அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. இதோடைய வீடியோலாம் வந்து நீங்கள் வந்து கூடி சீக்கிரத்தில் அடுத்தடுத்து நீங்கள் பார்ப்பீங்க. இப்போது நம்ம தீபாவளி செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயம்லாம் உங்களுக்கு காமிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். அதுதான் இந்த ஒரு சின்ன ஒரு காணொளி. அப்படியே வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். முக்கியமான விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இதுதான் முக்கியமான விஷயமும். ஆமாம், முக்கியமானது தான், இருந்தாலும் சொல்கிறேன். ஏன்னா பாதி பேர் சத்தியம் பண்ணாமல் வீடியோ பார்க்குறா. ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து வீடியோ எவ்வளோ ரொம்ப ரோலாக இருக்குது. வெடி வந்து இப்போ நாங்கள் எடுக்கிறோம். வெடி எடுக்கிறோம் இல்லை, நாங்கள் வெடி வாங்கிட்டோம். சீவகாசி ரெண்டு. சரி, நீங்கள் பெங்களூருக்கு வந்துருக்கு. சொல்லு. அப்படின்னா இல்லைடா, அது இல்லைடா, என்ன மேட்டர்ன்றது சொல்லு. அது ஒன்றும் இல்லைங்க, நாளைக்கு வெடி தீபாவளி. ஆமாம், அதுக்காக நாங்கள் அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா அங்கே கம்மியாக தருவாங்க. கம்மி ஒன்று. ரெண்டாவது வந்து கம்மியோட சிவகாசி தானே நமக்கு வந்து எல்லாருமே வந்து கிடைக்கும். அதனால தான். ஸோ சைனீஸ்லாம் நம்ம வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதை தவிர்த்துட்டு சிவகாசியில் இருக்க நம்ம மக்களுக்காக நம்ம பண்ணலாம் அப்படின்றதுனால தான் சிவகாசிலேருந்து டைரெக்டாக ஆர்டர் பண்ணியிருக்கு. தவிர்த்து அந்த வீடியோலாம் எடுத்தோம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து அதெல்லாம் அந்த வீடியோ எல்லாமே கரெக்டாக எடுத்து அது அந்த மிஸ்டேக் வந்து என்னோட தான், நான் ஒத்துக்கிறேன். ஸோ அதெல்லாம் நான் என்னால் போட முடியல. ஆசைப்பட்டேன் நான் போடணுன்னு. பட் எனிவே பரவாயில்ல, பார்த்துக்கலாம். இந்த வீடியோவாது பொக்கிஷமாக வச்சுக்கிட்டு நான் எடிட் பண்ணி நான் அப்லோட் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதை அப்லோட் பண்ணும்போது நீங்கள் பார்ப்பீங்க. சரி, ரொம்ப பேசிகிட்டே இருக்கோம், நம்ம வாங்க அன்பாக்ஸ் பண்ணிடலாம். தொருடா டேன் டேன் காப்பி ரச்சர், அதான் நானே போடுறேன். டேன் தப்பா வருதுல்ல, எனக்கு தெரியும். சரி, ஓகே. கிட்டத்தட்ட ஒரு 12,000 கிட்ட நாங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் வெடிகளை. ஸோ இதெல்லாம் தான் என்னென்ன வெடின்றதை நான் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அங்கே ஒரு வெடி இருக்குப்பா. இங்கே ஒன்று இருக்குது, 1000 ரூபா. அது பேப்பர் போட்டு மறைச்சி வச்சுக்கோங்க. எதுக்குன்னு தெரியல. எதுக்கு இன்னும் பேப்பர் தூக்கி குப்பையில் போடுங்கள். சும்மா நாட்டில் இல்லை, எல்லாமே சாதமாக இருக்கு. இது என்னடா வளர லாரி பப்புன்னு ஒரு லாலிபப்பு. ஸோ இது வந்து ஒரு 1000 ரூபாவில் வாங்கியிருக்கோம். என்ன அப்புறமா அப்படியே ஒவ்வொன்றும் படி நம்ம என்னென்னு பார்ப்போம். கோல்டன் ஐ அப்படின்னா வந்து என்னது? என்னது? டாப் மேலே மேபி அப்படி தான் நினைக்கிறேன். இதுவும் ஒரு அவுட்ஸ் மாதிரி தான் இருக்குது. ஸோ இது அடுத்தது ஸ்மைல் ப்ளீஸ். வேர் இஸ் த ஸ்மைல் ப்ளீஸ்? இது ராக்கெட்பா, செம்மையாக இருக்குது. ஸ்மைல் ப்ளீஸ் ராக்கெட் தான், அதுவும் அவுட்ஸ் தானா? ஆமாம் ஆமாம். ஓகே, நெக்ஸ்ட். அடுத்தது சூப்பர்மேன். அதான் இங்கே இருக்கார் பாரு. இது என்னமோ 7 ஷாட்டு இல்லை அந்த மாதிரி இருக்கு. பட் 3 இருக்கு இதுக்குள்ள. அதுக்கப்புறம் அழுக்கு வெயில வராதுங்க. அழுக்கு இல்லை, அழுக்கு. ஸோ இதுவுமே 3 இருக்குது. இப்போ வந்து இதெல்லாம் வந்து நியூ அரைவல்ஸ். இதெல்லாமே நியூ அரைவல்ஸ். பிடிங்கப்பா, இதெல்லாம் நியூ அரைவல்ஸ். ஆக்சுவலாக 3 சென்டிமீட்டர் 30 சென்டிமீட்டர் கலர் ஸ்பார்க்கிங். இது வந்து கம்பி மத்தாப்பு, பெருசு, நல்ல பெருசு, 30 சென்டிமீட்டர். இதெல்லாம் இதுக்கு வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். 3.5 லக்ஷ்மி கிராக்கர்ஸா? 3.5ன்றது சென்டிமீட்டர் லக்ஷ்மி வெடி. 3 பேக்கெட்டும் 5 பேக்கெட். என்னடா, சரி எவ்வளவோ இருக்குது, நிறைய இருக்குது. ஓகே, இது வந்து இது மினியா? ஆமாம். ஓகே, இது மினி, இது வந்து பெருசு, ரைட்டா? ஆமாம். ஓகே, தென் அடுத்தது ட்ரிப்பிள் சவுண்டா? இதானே? இதுவா? இது வந்து ட்ரிப்பிள் சவுண்டாமா? ஒருவேளை 3 வாட்டி வெடிக்குமோ? இல்லை, இன்னும் ஒன்று இருக்குது. இல்லை, இங்கே 4 இருக்குது. இல்லை, இங்கே ஒன்று இருக்குது. 5 இருக்குது, மொத்தம் 5 பேக்கெட் இருக்குது. ட்ரிப்பிள் சவுண்ட் 5. அப்புறம்
அடுத்தது 10 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக்கல் ஸ்பார்க். எங்கே இருக்குது? இதோ இதான். அது இல்லை, அது க்ரீனு. அது வந்து எலக்ட்ரிக்கல். இதோ இதுக்கு இல்லை, இது ரெட்டு. இதோ இங்கே இருக்குது. இது இல்லை, க்ரீனு. ஓகே, இது தானா? 15 ஆச்சு அது. என்னடா அது? ஆமாம் 15. இது இல்லை அப்போது 10. இதோ இங்கே இருக்கு 10. இதோ இங்கே இருக்குது. அது க்ரீன் பல்பி. என்னடா எல்லாமே க்ரீனா? நான் சொன்னேன் எலக்ட்ரிக்கல். வேஸ்ட் எலக்ட்ரிக்கல். எங்கே இருக்கு பாரு? எலக்ட்ரிக்கல். எது எலக்ட்ரிக்கல்? இவ்வளோ பேச்சோ இல்லையே, எப்படி போகும்? இவ்வளோ எலக்ட்ரிக்கலோ இருக்கலாம். இதுவா? இல்லையே, இது சாதா 30 சென்டிமீட்டர்னா அது. இதான் எலக்ட்ரிக்கலாக இருக்குமோ? அது 15 சென்டிமீட்டர் ரெட்டு. அது இல்லை, ரெட் இல்லை, அது எலக்ட்ரிக்கல். அது எங்கே ரெட்டுன்னு போட்டுக்கிட்டாது. ஓ மை காட், கலக்கா நம்ம ஏமாற்றிக்கிட்டோம். ஏய் இரு ஏமாற்ற மாட்டோங்க. அப்படிலாம் சொல்லப்படாது. இங்கே இருக்கு. இதுவும் ரெட்டு தானே? இங்கே ஓகே. இங்கே பார். எலக்ட்ரிக்கல் கிடச்சிது. இதான்டா எலக்ட்ரிக்கலே கடைசியில். இது இல்லையா? இதுவும் இல்லை. அப்போ எலக்ட்ரிக்கல் எங்கடா போச்சு? அதான் இருக்குப்பா எலக்ட்ரிக்கல். கண்ணு அப்பாடா, ஒரு வழியாக எலக்ட்ரிக்கல் கண்டுபிடிச்சாச்சு. க்ரீன் போட்டாச்சு, தூக்கி போட்டாச்சு. ரெட்டு. இதோ ரெட்டு. திருப்பி க்ரீனு. இதோ ரெட்டு க்ரீனு எல்லாம் போட்டாச்சு. திருப்பி க்ரீனு. திருப்பி ரெட்டு போட்டாச்சு. அதுதான் என்னப்பா? 3 in 1 ஸ்பார்க்கா? அது 3 in 1 ஸ்பார்க்கு. 3 in 1 ஸ்பார்க்கா? ஜங்கலவா இருக்கும். பிஜிலி வெடி இருக்குது. சூப்பர். 90s கிட்ஸ்க்கே பிடிச்ச ஒரு வெடி. நீ 3 in 1 ஸ்பார்க்கு பண்ணனா சரி, ஓகே. 3 in 1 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 3 in 1. ஐயோ இல்லையேப்பா. எங்கே கலக்கும் நம்ம. இது என்னடா? ப்ரெஷர் குக்கர்டா டே. அதெல்லாம் இருக்கு. எதுக்கு இது? எனக்கு தெரியல. எனக்கு நிஜமாலுமே என்ன வெளியே அது ஓப்பன் பண்ணி பார்க்கணும். 3 in 1 இருக்கா? இல்லையே. சரி, அது என்னன்னு பார்ப்போம். இதுவாக இருக்குமோ? இல்லையே, இது கூட இல்லையே. ஃப்ளவர் பாட் இல்லை, இது இல்லையே. 3 in 1 இருக்குமோ? அது அணுகுண்டு. என்னது எங்கே போட்டுருது? 3 in 1 ஸ்பார்க்ஸ். பிஜிலி ஐடியா சொல்லிடுவாங்களோ? இல்லைப்பா, இதுவாக இருக்குமோ? இல்லையா, ஒரு வழியாக கண்டுபிடிச்சாச்சு. 3 in 1. அப்பா இது ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சுப்பா. ஆமாம். அனில் கிரவுண்ட் சக்கரா. அனில் கும்ப்ளே. அனில் கும்ப்ளே இல்லை, அனில் கிரவுண்டு. அனில் கிரவுண்டா? அனில் சக்ரா ஸ்பெஷல். கிரவுண்டா? எஸ், ஒன்று தானடா இது. ஓகே, அனில் சக்ரா பிக். ஓகே, இதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஸ்பெஷல். அதுலேயே அப்போ இதுவாக இருக்கணும். இது காணும். இங்கே இருக்கு. இங்கே இருக்குது. ஐயா ஸ்பெஷல். சுக்ருங்க. சுதர்ஷன் சக்கரம். ஓகே, தென் அது ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல். ஃப்ளவர் பாட் ஸ்பெஷல். ஃப்ளவர் ஸ்பாட் ஸ்பெஷல். இதுவா? அது வந்து அசோகாவா? ஓகே, இது நீங்கள் ஸ்பெஷல்னா இங்கே தான் இருக்குதே மல்டி கலர். அது இல்லையா? இதான்யா. அதுவா? எப்படி சொல்கிறேன்? ஏன்னா இதான் எனக்கு ஸ்பெஷல் எங்கே போட்டுருது? ஸ்பெஷல் போர்டில் வச்சுக்க. சரி, ஓகே. அது தர அசோகா. அது அசோகா. ஐயோ, கேப்டன் மார்வல். கேப்டன் அமெரிக்கா. அதான் இங்கே இருக்கு. அது மல்டி கலர் தோ பாட். இதோ ஓகே, மல்டி கலர் பாட். ஓகே, 2. என்னது? ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டார். ஆமா பாபு பம் பேக். சரி, வரலன்னா விடுற. அடுத்து லெட்டர் கேண்டிலா? யாருக்கு லெட்டர் இல்லையா? அது ரீட்டா கேண்டில்ரா? கேண்டில்னா எங்களுக்கு தேவை கேண்டில். ஓகே, கேண்டில். பட் இது வந்து பென்சில் மாதிரி இருக்குப்பா. ஃப்ளவர் ராக்கெட்டாமே. ஃப்ளவர் ராக்கெட் தோ சூப்பராக இருக்குங்க. ராக்கெட் அயன்மேன் தான் நினச்சேன். தென் டாஜிட்டு ஆட்டம் பாம் டயகனல். ஆட்டம் பாம் எடுத்து வச்சுன்னு நினைக்கிறேனே. இதோ இங்கே இருக்குது டயகனல். ஆட்டம் பாம். அது ஜங்கிள் பாம்.
ஜங்கிள் பாம் தென் ஆமாம் இது ஃப்ளுகன்ட் இதான் ஃப்ளுகன்ட் ஓகே ஃபவுண்டைன். ஆமாம் சூப்பராக இருக்குது. இதுலேயும் 3 இருக்குது. சூப்பராக இருக்குது. பார்ப்போம் எல்லாத்தையும் வச்சு ஸ்டார் ட்வின்ஸ். ஹே ஸ்டார் வார்ஸ் சூப்பராக இது. ஸ்டார் ட்விஸ்ட் என்னது இது பாம்பே இது தெரில. இது என்னன்னு தெரில. நான் ஓப்பன் பண்ணி அப்புறமா நாளைக்கு காமிக்கிறேன். ராஜஸ்தான் எக்ஸ்பிரஸா? வாவ். ஸோ நம்ம பெங்களூர்லேருந்து ராஜஸ்தான் போக போகிறோம். சரி ஓகே. ராஜஸ்தான் எக்ஸ்பிரஸ் பெங்களூர் எக்ஸ்பிரஸ் பாஜிராவ் மஸ்தானி. ரெங்கா கிராக்கர்ஸ். ரெங்கா ரெங் கிராக்கர்ஸ்ரா. ரெங்கா கிராக்கர்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்க. ஐயோ 25 சட்டை 15 சட்டை இது இருக்கலாம். மேபி 25 இல்லை 15 தான் போட்டு இருந்துச்சு. எப்படி போடுறேன் 1 பீஸா? எங்கே போட்டு 15. சரி ஓகே. இந்த ஆராய்ச்சியில் நாளைக்கு பார்த்துக்கலாம். விடு அப்புறமாடி. கலர் சேஞ்சிங் ஃப்ளவர். தலை தீபாவளியா? கலர் சேஞ்சிங் ஃப்ளவர். கலர் சேஞ்சிங் ஃப்ளவரா? அப்படின்னு போட்டு எங்கே போட்டு? ஓகே மேபி இருக்கலாம். இதுதான் நினைக்கிறேன். இல்லை இதில் ஒன்று தானே இருக்குது. அப்போ இதுவாக இருக்கணும். நினைக்கிறேன் இது. ஓகே தென் அடுத்தது பிஜிலி கேட்கறது போட்டு போட்டாச்சு. ஹைதராபாத் எக்ஸ்பிரஸா? இல்லையே. ஓ பெங்களூர் எக்ஸ்பிரஸ் பார்த்தா ஹைதராபாத் மட்டும். ஓகே பெங்களூர் எக்ஸ்பிரஸ். ஸோ பெங்களூர் எக்ஸ்பிரஸ் பெங்களூர்லேருந்து பெங்களூருக்கே பெங்களூர் எக்ஸ்பிரஸ். நெக்ஸ்ட் ஜங்கிள் ஃபைட் கிராக்கர். ஜங்கிள் ஃபைட் பார்த்தீங்களா? ஜங்கிள் ஃபைட் ஐயோ வளருதே. அதுதான்ப்பா. என்னது? கிராக்கிங் டபுள் ரோல். ஸோ இதுதான். இது வந்து ஒன்று தான் இருக்குது. இது என்னன்னு தெரியல, எனக்கு தெரியல. ஓகே ஸோ லாஸ்ட்டு 1000 வாலா. அப்புறமா இது என்னன்னு தெரில. இப்போ அந்த பார்சல் என்னன்றது பிரிக்க போகிறோம். வா ஒருவேளை நம்ம 12 ரூபாய் வாங்கினதுக்காக இவ்வளோ பெரிய கிஃப்டாக இருக்குமோ எனக்கு அப்படி தான் இருடா. சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. ஓகே பேனல் ஒரே நிமிஷம். சின்ன பையன்றது கரெக்டாக இருக்குதுடா பாலாஜிண்ணா. அப்படியே மூடிடு. என்ன கேட்டால் படுத்துட்டு மூடின்று நீ. ஸோ இவ்வளவும் வாங்கியிருக்கோம் நம்ம. கிட்டத்தட்ட 12,000க்கு நம்ம வாங்கியிருக்கோம். ஐயோ வாங்கினது. இந்த கிரெடிட்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல்லும் போனது வந்து முகுந்தனுக்கு தான். எங்கள் தீபாவளி கிடையாது. ஆனால் சொல்கிறேன். எங்கள் தீபாவளி உண்டு. ஏன்னா வந்து நம்ம பெங்களூரில் கொண்டாடணும்னு நாங்கள் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு இருந்தோம். அதனால் இந்த வருஷம் தான் எங்களுக்கு வந்து கை கூடிச்சு. அதனால தான் பெங்களூரில் வீடியோ இதோட நாங்கள் நிறுத்திக்கிறோம். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எடுத்து வச்சுக்கலாம். ஆக்சுவலாக இந்த வீடியோ வந்து நாங்கள் தீபாவளி இது முடிச்சதுக்கு அப்புறம் தான் கரெக்டாக 5ஆம் தேதி இந்த வீடியோ வரலாம். இல்லை மேபி அடுத்தது கூட வரலாம். 5ஆம் தேதியா? எஸ் டிசம்பர் 5 இல்லை டிசம்பர் 25 ஏதாவது ஒரு தேதியில் வரும். அதை நீங்கள் பார்ப்பீங்க. ஆக்சுவலாக வந்து எங்கள் தீபாவளி டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த அன்லாக் கிராக்கர்ஸ் பேக் வந்து வரும். ஸோ பார்ப்போம் எப்படின்றத. ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடம் விடுவது உங்கள் நண்பன் மதன், உங்கள் நண்பன் பாலாஜி. நன்றி மகளே. அண்ட் ஹாப்பி தீபாவளி. தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் ஃபுல்லு தீபாவளி. போங்க வீட்டுக்கு போங்க. நாளைக்கு சந்தோஷமா